ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா ஒரு பிரம்மாண்டமான செகண்ட் ஹேண்டு ஷாப்புக்கு தான் வந்திருக்கேன். இங்கே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ரிட்ஜஸ்ஸு, வாஷிங் மிஷின், மல்டி பிராண்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து என்னென்ன மாடல்ஸ் வச்சுருக்காங்க எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வணக்கம். உங்களை பற்றி சொல்லுங்கள் சார். ஷாப்பை பற்றி சொல்லுங்கள். உங்களை பற்றி கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்லுங்கள் சார். நாங்கள் இந்த அப்ளைன்சஸ் டாக்டருங்கிற பேரில் இந்த ஷாப் வந்து நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம். நியர்லி ஒரு 30 இயர்ஸ் அந்த ஷாப் ஓடிட்டுருக்கு. இங்கே வந்து செகண்ட்ஸில் வந்து செகண்ட் ஹேண்ட் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி எல்லாமே வந்து சேல்ஸும் பண்ணுறோம். ஒன்றுக்கு ப்ரைஸஸ் கொஞ்சம் வித்தியாசம் வரும். எங்களோட நிறுவனம் இங்கே திருவொற்றியூரில் ராதாகிருஷ்ணன் நகர் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட்டில் ஃபஸ்ட்டு மெயின் ரோடில் எங்கள் ஷாப் வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து ஃப்ரிட்ஜு என்னென்ன பிராண்டெலாம் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்க? எல்லா பிராண்டு ஃப்ரிட்ஜும் செகண்ட் ஹேண்ட்ஸில் வந்து இங்கே கிடைக்கும். ரேட்டு ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ சார்? ஃப்ரிட்ஜஸ் வந்து 4000 வந்து ஸ்டார்ட் ஆகும். 4000 ஸ்டார்ட் ஆகி டபுள் டோர் ஃப்ரிட்ஜஸ் வந்து 7500 வரைக்கும் வந்து இருக்கும். நீங்கள் செலக்ட் பண்ணுற ஃப்ரிட்ஜை பொறுத்து தான் ரேட் எல்லாமே வரும். இது சைட் பை சைடு ஃப்ரிட்ஜஸ் மட்டும் நியர்லி வந்து ஒரு 12,000 வரைக்கும் சேல் பண்ணிகிட்ருக்குறோம். ஃப்ரிட்ஜ் மட்டும் தான் பண்ணுறீங்களா? வேறு ஏதாச்சும் இருக்கா? இல்லை, வாஷிங் மிஷின், எல்லா பிராண்டு வாஷிங் மிஷின் எங்ககிட்ட இருக்குது. ஏர் கண்டிஷனர் இருக்குது. வாஷிங் மிஷின் அதோட ரேட் எவ்வளோ? வாஷிங் மிஷின் வந்து செமி ஆட்டோமேட்டிக் வந்து 4500. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வந்து டாப் லோடிங்காக இருந்தாலும் சரி, ஃப்ரண்ட் லோடிங்காக இருந்தாலும் சரி, எல்லாமே 7500. இப்போ வந்து நீங்கள் ரேட் வந்து இவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்க. கஸ்டமர் வந்து இப்போ வாங்குறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கும் உங்ககிட்ட வாங்குறது? இல்லை, நாங்கள் செகண்ட்ஸில் வாங்கி வந்து கம்ப்ளீட்டாக ஸ்பேர்ஸ் என்னென்ன போயிருக்கோ அதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் சர்வீஸ் வாரண்ட்டி வந்து நாங்கள் 6 மந்த் வந்து வாரண்ட்டி கொடுத்துருக்குறோம். அந்த 6 மந்த்ஸில் வந்து எந்த ப்ராப்ளம் வந்தாலும் நீங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருங்க. ஆமாம், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். பட் மெட்டீரியல் வந்து டேமேஜ் ஆகிருக்கு, மெட்டீரியல் போயாச்சுன்னா மெட்டீரியல் மட்டும் அவங்க வாங்கி கொடுக்கணும். சர்வீஸ் சார்ஜஸ் வந்து நோ சர்வீஸ் சார்ஜ், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் பண்ணுறோம். சரி, இப்போது என்னென்ன ஃப்ரிட்ஜஸ், என்னென்ன வாஷிங் மிஷின் இருக்குன்னு எங்களுக்கு கொஞ்சம் காட்டுங்க. வந்து சாம்சங்கு 5 ஸ்டார் ரேட்டிங் சரிங்களா? 387 டிகிரி வரும். அது மேலே ஃப்ரீசர், கீழே நார்மல் வரும். உங்களுக்கு 4000லேருந்து இருக்குது. ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன் தான் சரிங்களா? இது சாம்சங் தான். மேலே ஃப்ரீசர், கீழே நார்மல் வரும் உங்களுக்கு. இதுவும் சேம் ஃபெசிலிட்டி தான். இதோட லிட்டர்ஸ் எவ்வளோ? இதுவும் சேம் 240 லிட்டர் அப்படி வரும். இதோட ப்ரைஸ் தான் 4000 தான். இது இன்வெர்டர் மாடல் வரும் சாம்சங்கு. இயர்லி பார்த்தீங்கன்னா 303 தான் யூனிட் உங்களுக்கு கரண்ட் வந்து சேவ் ஆகும் சரிங்களா? 253 லிட்டர்ஸ் வரும். அது இதோட ப்ரைஸு 45 வரும். இது வந்து எல்ஜி பிராண்டு சைட் பை சைடு ஃப்ரிட்ஜ். இது ஒன் சைட் ஃபுல் ஃப்ரீசர் வரும், ஒன் சைட் ஃபுல் நார்மல் வரும். இது
இதோட ப்ரைஸு 12,000 வரும். இது வேர்ல்ஃபுல் ஃப்ரிட்ஜு சரிங்களா, 3 ஸ்டார் ரேட்டிங் வரும். இது 4,000 வரும். மேலே ஃப்ரீசர், கீழே நார்மல். எல்லா அக்சரிஸுமே வரும். இப்போ சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் நம்ம இன்செர்ட் பண்ணலை. இது எல்ஜி சைட் பை சைடு டிஸ்பிளே வரும். இதில் டிஸ்பிளேலே மானிட்டர் பண்ணிக்கலாம், ஃப்ரீசர், ரெஃப்ரிஜிரேட்டர் அந்த மாதிரி. ஒரு சைடு ஃபுல் ஃப்ரீசர் வரும், ஒரு சைடு ஃபுல் நார்மல். இது சாம்சங் டபுள் டோரு 4 ஸ்டார் ரேட்டிங்கு. வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 369 யூனிட் தான் வரும் சரிங்களா. 255 லிட்டர்ஸ். மேலே ஃப்ரீசர் வரும், கீழே நார்மல். இதோட ப்ரைஸும் 4,000. 4,000. இது ஹையரு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு. இதோட ப்ரைஸ் மேடம் 3,500 வரும். 6 மந்த்ஸ் சர்வீஸ் வாரண்டி இருக்குது எந்த ஃப்ரிட்ஜு பார்த்தாலுமே. இது சாம்சங்கு பயோ ஃப்ரெஷ். ஆமாம் சார் 4,000. இந்த சாம்சங் ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆப்ரேட்டர் தான் சரிங்களா. 5 ஸ்டார் ரேட்டிங் வரும். வருஷத்துக்கு 397 யூனிட் தான் இது கரண்ட் வரும். மேலே ஃப்ரீசர், கீழே நார்மல், சேம் அதே தான். இதோட ப்ரைஸ் 4,000. 4,000 தான் சார். 4,000லேருந்து 7,000 வரைக்கும் இருக்குது நம்மகிட்ட. இது 5,000 வரும் உங்களுக்கு. 227 லிட்டர்ஸ் வரும். 308 யூனிட்டு வருஷத்துக்கு. 5 ஸ்டார் ரேட்டிங். இது சாம்சங்கு பயோ ஃப்ரெஷ் 330 லிட்டர்ஸ் கிட்ட வரும். இது 5,500 வரும் இதோட ப்ரைஸ். கெப்பாசிட்டி எவ்வளோ? 350 லிட்டர் கிட்ட வரும். இது எல்ஜி. மேலே ஃப்ரீசர், கீழே நார்மல். செமி ஆட்டோமேட்டிக் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மல்டி பிராண்ட் இருக்குது சரிங்களா. வீடியோ கார்டு இருக்குது, ஹையர் இருக்குது, எல்ஜி இருக்குது. ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 4,500 வரும். இன்க்ளூடிங் 6 மந்த்ஸ் சர்வீஸ் வாரண்ட்டி இருக்குது. இது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். இது வந்து ஃப்ரண்ட் லோடு பார்த்தீங்கன்னா 7,000 வரைக்கும் இருக்குது உங்களுக்கு. என்ன பிராண்ட் இது? எல்ஜி பிராண்ட். 5.5 kg வரும் இது சரிங்களா.
இது பேனாசோனிக்கு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு சரிங்களா. டாப் லோடு இது 7000 வரும். 7 kg. இது வேர்ல்ஃபுல் 6 kg வரும் டாப் லோட். $6,000 வரும். இது வந்து வேர்ல்ஃபுல் ட்ரிபிள் டோரு 5 ஸ்டார் ரேட்டிங் சரிங்களா. மேலே வந்து ஃப்ரீசர் வரும் உங்களுக்கு. இது வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால தான் இப்படி இருக்கு. மேலே ஃப்ரீசர், கீழே வந்து நார்மல், கீழே வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ட்ரே வரும். இது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5000 வரும். இது எல்ஜி 5 ஸ்டார் ரேட்டிங்கு. வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 402 யூனிட் வரும். இது 320 லிட்டர் வித்தவுட் ஸ்டெபிளைசர் ஆப்ரேட் இருக்குது. இல்லை ஸ்டெபிளைசர் தனியாக போட வேண்டாம், ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இந்த மாதிரி கண்டிஷனில் தான் டெலிவரி வரும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5000. இது கோத்ரேஜ் சிங்கிள் டோரு 5 ஸ்டார் ரேட்டிங், 270 யூனிட் வரும். லிட்டர் பார்த்தீங்கன்னா 221 லிட்டர். இது வேர்ல்ஃபுல் வாஷிங் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு டாப் லோடு தான், ஆனால் 360 டிகிரி. இது எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னா, மற்ற மிஷின்லாம் வந்துட்டு பாதி தான் சுற்றும், நம்மளுக்கு அப்படியே ரிட்டர்ன் வந்துடும். இது அப்படி இல்லை, ஃபுல் ரவுண்ட் பண்ணும் இது. அதனால் மட்டும்தான் மிஷின்லேயே வந்துட்டு இது கொஞ்சம் ஹை குவாலிட்டியாக தான் வரும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இது வெறும் 75 மட்டும் தான் போயிட்டுருக்கு. வணக்கம் சார், மை நேம் சூர்யா சார். நம்மக்கிட்ட சர்வீஸுக்குன்னு தனியாக பிரான்ச் வச்சுருக்கோம் சார். நம்ம அந்த பிரான்ச்சில் 25 மெம்பர்ஸ் மேலே ஒர்க் பண்ணுறாங்க. எல்லாருமே அங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து நல்லா சீனியர் டெக்னீஷியனாக இருக்கிறவங்க தான் ஒர்க் பண்ணுறாங்க. அதால் எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் பக்காவாக க்ளியர் பண்ணிடலாம் சார். அந்தளவுக்கு ஒர்க் பண்ணுறவங்க மட்டும்தான் நம்மகிட்ட டெக்னீஷியனாக இருக்காங்க. நீங்கள் கால் பண்ணிங்கன்னா என்ன ப்ராப்ளம்ன்றது வந்து அன்றைக்கே நம்மளுடைய டெக்னீஷியன் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. என்ன ப்ராப்ளமோ அது என்ன அமௌண்ட் ஆகுமோ உங்களுக்கு சொல்லுவாங்க. உங்களுக்கு சர்டிஃபிகேஷனாக இருந்தால் அன்றைக்கே உங்களுக்கு க்ளியர் பண்ணி மாற்றி உங்களுக்கு பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க சார். உங்களுடைய சர்டிஃபிகேஷன் தான் எங்களுடைய வளர்ச்சி சார். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன் சார். நீங்கள் அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா என்ன ப்ராப்ளமோ நம்ம க்ளியர் பண்ணலாம். நம்மளுடைய டெக்னீஷியன் வந்து சென்னை ஃபுல்லாக 25 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வந்து உங்களை மீட் பண்ணுவாங்க. உடனே நீங்கள் கால் பண்ணால் உடனே அன்றைக்கே வந்து உங்களை மீட் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவாங்க. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கிற மாதிரி நம்மளுடைய டெக்னீஷியன் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருப்பாங்க. நல்லா சர்வீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய மாடலில் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா 4000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வாஷிங் மிஷின் வந்து 4500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 7500 வரைக்கும் அந்த ரேஞ்சஸ் இருந்து போயிட்டுருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு தனியாக டீம் இருக்குது. ஸோ நீங்கள் சென்னையில் எங்கே இருந்தாலும்
நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உடனே வந்து அந்த சர்வீஸ் வந்து அட்டன் பண்ணுவாங்க. விசிட்டிங் சார்ஜ் கிடையாது. ஜஸ்ட் அங்கே ஸ்பேருக்கு என்ன ப்ரைஸ் இருக்கோ அந்த ப்ரைஸ் மட்டும்தான் சார்ஜ் பண்ணுவாங்க. வித் பில்லோட கொடுத்துருவாங்க. சப்போஸ் நீங்கள் சென்னையில் இல்லை, நீங்கள் அவுட் ஆஃப் சென்னை அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக என்னென்ன ஃப்ரிட்ஜஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காட்டுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆன்லைனில் பார்த்துட்டு சப்போஸ் அந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அவங்க வந்து டெலிவரி பண்ணுவாங்க. ஸோ சென்னை இல்லாமல் அவுட் சைடு தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் உங்களுக்கு டெலிவரி என்னது பண்ணுவாங்க. ஸோ அங்கே டெலிவரி சார்ஜஸ் மட்டும் நீங்கள் அங்கே வந்து பே பண்ணிக்கணும். ஸோ நீங்கள் எந்த மாடலோ அந்த மாடல் வந்து நீங்கள் புக் பண்ணிங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு 3 days டைம் எடுத்துக்கிட்டு ஸோ அதை வந்து ரெடி பண்ணிவிட்டு பக்காவாக உங்களுக்கு ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஷாப் வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே செக் பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு வந்து டெலிவரி கொடுப்பாங்க. நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்கும். சப்போஸ் ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்தால் கூட உங்களுக்கு 6 months வந்து சர்வீஸ் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ விசிட்டிங் சார்ஜ் கிடையாது, சர்வீஸ் சார்ஜ் கிடையாது. ஒன்லி ஸ்பேர் மட்டும் உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து என்ன சார்ஜ் ஆகுதோ அது பில்லு கூட உங்களுக்கு கொடுத்துருவாங்க. செகண்ட் ஹேண்டில் வந்து ரொம்ப குவாலிட்டியான ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஷாப் வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. எல்லாமே செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு டெலிவரி கொடுக்குறாங்க. ஸோ நான் காண்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துட்றேன். நீங்கள் ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.